வெல்கம் பேக் டு வனமயில் ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் ஐடியாஸ் சேனல். நான் உங்கள் நந்தினி சுரேஷ், ஹோம் நர்சரி கார்டன். என்னுடைய கார்டன் விசிட்டில் இன்றைக்கி அத்திப்பழம் பழுத்துருச்சு. ஸோ இதை பறிக்கிற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. நான் ஏன் இவ்வளோ நாள் இந்த அத்திப்பழம் செடியிலே இருக்கட்டும்னு விட்டதுக்கான ரீசன் இது தான். முதல்ல இது செடியிலேயே பழுத்து வந்த ஒரு அத்திப்பழம். ஸோ பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக வெடிச்சு இருக்குது நல்லா. அண்ட் இந்த பழமும் பார்த்திங்கன்னா பழுத்துருச்சு. எப்போயுமே பழம் பறிக்கும் போது முறுக்குன மாதிரி நீங்கள் பறிச்சிங்கன்னா ஈஸியாக நமக்கு வந்துடும். ஸோ 2 பழம் நமக்கு பழுத்துருச்சு. ஸோ மீதி 2மே பழுக்கிறதுக்காக விட்டுருக்கேன். ஸோ காயாக இருக்கும்போது நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணலாம். அண்ட் இந்த மாதிரி பழுத்திருக்கும் போது நம்ம டேரெக்டாக சாப்பிட்லாம். ஸோ மரத்துலேயே பழுக்கிறது சில பழங்களுக்கெலாம் ஒரு தனி டேஸ்ட் இருக்கும். அந்த டேஸ்ட்டை நான் ஃபீல் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் இதை நான் அப்படியே செடியிலே பழுக்க விட்டேன். ஸோ இதுக்கப்புறமா இதை சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய